ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தூங்கி எந்திரிச்சு பார்த்தா ஜோராக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. சரி, நாம் சூடாக ஏதாச்சும் செஞ்சு சாப்பிடலான்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த கலக்காவும் கிழங்கையும் வேக வைக்கலான்னு போயிட்டு பார்த்தேங்க. எங்கள் ஊரில் நாங்கள் இதை கலக்கான்னு சொல்லுவோம். நீங்கள் உங்கள் ஊரில் என்னன்னு சொல்லுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கலக்கா ஒரு பக்கமும் கிழங்கு ஒரு பக்கமும் வேக வச்சுட்டு உப்பு உருண்டை செய்யலான்னு சொல்லிட்டு அரிசி ஊற வச்சுட்டேங்க. கலக்காவையும் கிழங்கையும் வேக வச்சு குழந்தைங்களுக்கு சாப்பிட்டு சூடாக கொடுத்துட்டு ஒரு வழியாக உப்பு உருண்டையும் செஞ்சு முடிச்சாச்சுங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கி ஸ்நாக்ஸு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.